வணக்கம், வெல்கம் டு ஹலோ தமிழா. நான் உங்கள் யூடியூப் சேனல் ஹலோ தமிழா பிரதாப் ராஜ். நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நீங்க இன்னும் இந்த யூடியூப் சேனல் ஹலோ தமிழாவை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை யூஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அது பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் இருக்கும், அந்த நோட்டிபிகேஷன் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம சேனல் 100 சப்ஸ்கிரைபரை தாண்டி போயிட்டு இருக்கு. இது மேல மேல வளர்ந்து கூடிய சீக்கிரம் 1000 சப்ஸ்கிரைபர் வரும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. இதனால் வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க 100 சப்ஸ்கிரைபருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. நம்ம இந்த யூடியூப் சேனல்ல ஆண்ட்ராய்ட் கேம்ஸ் எப்படி எமுலேட்டர்ல விளையாடுறது, அதாவது எமுலேட்டர்ங்கிறது விண்டோஸ்ல இன்ஸ்டால் பண்ற ஒரு விர்ச்சுவல் மெஷின், அதுல எப்படி விளையாடுறது அப்படிங்கறத பத்தியும் ஜெனரல் நியூஸ் பத்தியும் நம்ம சொல்ல போறோம் இந்த சேனல்ல. பிளஸ் சம் டெக்னிக்கல் நியூஸ், அது எல்லாமே இருக்கும். நீங்க எதிர்பார்க்கிற எல்லா நியூஸ்மே இந்த சேனல்ல கிடைக்கும். உங்களுக்கு பர்டிகுலரா டெக்னிக்கல் சம்பந்தமா ஏதாவது ஒரு டவுட்ஸ் இருந்ததுன்னா உங்களோட கொஸ்டின்ஸை கமெண்ட் பாக்ஸ்ல பிளேஸ் பண்ணுங்க, நான் அதுக்கு ஆன்சர் பண்றேன். நம்ம இன்னைக்கு ரூபிக்ஸ் கியூப் அப்படின்னு ஒரு கியூப் இருக்கு. அந்த கியூபை எப்படி இந்த மாதிரி அசெம்பிள் பண்றது அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை நம்ம பார்க்க போறோம். இந்த ரூபிக்ஸ் கியூப்ல 6 ஃபேஸ் 6 ஃபேசஸ் இருக்கும். அந்த 6 ஃபேசஸ்லயும் 6 கலர் இருக்கும். அந்த கலரை நம்ம ஒரே மாதிரியே சேர்க்கறது தான் இந்த கேம். ஆக்சுவலா ஒரு ஃபேஸ்ல 9 காயின்ஸ் இருக்கும். 9 காயின்ஸ், அந்த காயின்ஸ் மேல கலர் இருக்கும். அதே மாதிரி அடுத்த ஃபேஸ்லயும் 9 காயின்ஸ் இருக்கும், அது மேலேயும் கலர் இருக்கும். ஆக்சுவலா இதுல என்ன இருக்கு அப்படின்னா, இந்த காயினை நம்ம பிரிக்கலாம். இது ஃபர்ஸ்ட் காயின். இந்த காயின் கார்னர்னு சொல்லுவோம். இந்த கார்னர்ல இருக்க காயினுக்கு பேரு 3 கலர் காயின். ஏன்னா சப்போஸ் இந்த கார்னர் காயின் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னா, இந்த கார்னர் காயினோட டாப் சர்ஃபேஸ்ல இருக்கிறது ரெட் கலர், அதே மாதிரி இந்த சர்ஃபேஸ்ல இருக்கிறது ப்ளூ கலர், இங்க இருக்கிறது yellow கலர். இந்த மாதிரி 3 கலர் இருக்கும் இந்த கார்னர்ல. இந்த காயினுக்கு பேரு எட்ஜ் காயின்னு சொல்லுவோம். அதாவது இந்த 2 காயினுக்கு பேரும் கார்னர் காயின். அதே மாதிரி இங்க இருக்கு இல்லையா, இந்த காயினுக்கு பேரு எட்ஜ். இந்த எட்ஜில் 2 கலர் இருக்கும். ஒன்னு ரெட் கலர், இன்னொன்னு yellow கலர். அதே மாதிரி அடுத்த எட்ஜ் பாருங்க, ஒன்னு yellow கலர், இன்னொன்னு ஆரஞ்சு கலர். அடுத்த எட்ஜில் ஆரஞ்சு கலர், ஒயிட் கலர். ஸோ இந்த மாதிரி கலர்ஸ் நமக்கு எட்ஜில் 2 கலர் வரும். ஆனால் கார்னரை பொறுத்த வரைக்கும் கார்னர் காயின்ஸ்ல 3 கலர் வரும். சரியா? நெக்ஸ்ட் இருக்கிறது நமக்கு சென்டர் காயின். இந்த சென்டர் காயின் எப்பயுமே ஒரே ஒரு கலர் தான். மொத்தம் இந்த ரூபிக்ஸ் கியூப்ல 3 காயின்ஸ் இருக்கு. ஒன்னு கார்னர் காயின், இன்னொன்னு எட்ஜ் காயின், இன்னொன்னு சென்டர் காயின். சென்டர் காயின்ல ஒரே ஒரு கலர் தான் இருக்கும். எட்ஜ் காயின்ல 2 கலர் இருக்கும். இந்த மாதிரி 2 கலர் வரும். கார்னர் காயின்ல நமக்கு 3 கலர் வரும். ரெட், ப்ளூ, yellow. இந்த மாதிரி கார்னர்ல பாத்தீங்கன்னா எந்த கார்னர் எடுத்தீங்கனாலும், எந்த கார்னர்ல இருக்க காயின் எடுத்தீங்கனாலும் 3 கலர் இருக்கும். ஸோ இதை எல்லாத்தையும் நான் மிக்ஸ் பண்றேன். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கலர் வந்து சேஞ்ச் ஆயிடும். இந்த 9 காயின்ஸும் நம்ம ரொட்டேட் பண்ணும்போது மிக்ஸ் ஆயிடும். இந்த மிக்ஸ் ஆனதை எப்படி ஜாயின் பண்றது, மறுபடியும் ஒரு ஃபேஸ்ல எப்படி ஒரே கலர் கொண்டு வர்றது அப்படிங்கிறது தான் இந்த கேம். இதுல என்ன இருக்கு, கழட்டி ஈஸியா சேர்த்துடலாமே அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த கலட்டி ஈஸியா சேர்க்காம இதை அப்படியே வச்சுக்கிட்டே நம்ம ரொட்டேட் பண்றது மூலியமா சேர்க்கறது தான் கேம். இந்த கியூப்ல ஃபர்ஸ்ட் லேயருக்கு பேரு ஃபர்ஸ்ட் ரோன்னு சொல்லுவோம். செகண்ட் ரோ, அதே மாதிரி இது செகண்ட் ரோன்னு சொல்லுவோம். இதை தேர்ட் ரோ அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த 3மே ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் தான் இந்த ரூபிக் கியூபோட பேசிக். இப்போ சொன்னது எல்லாமே பேசிக்ஸ். இதெல்லாம் தான் இந்த ரூபிக்ஸ் கியூபை ஜாயின் பண்றதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது. இந்த வீடியோவில் நம்ம பேசிக்ஸ் ஆஃப் ரூபிக்ஸ் கியூபை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலன்னா அதுல என்ன பிடிக்கல அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இல்ல உங்களுக்கு வேற ஏதாச்சும் கொஸ்டின்ஸ் இருந்ததுன்னா அந்த கொஸ்டினை பிளேஸ் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.